அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த ஒரு வீடியோவில் இது ஒரு வேக்கம் கிளீனர் ரிப்பேர் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா கைஸ், நார்மலாக ஒரு வேக்கம் கிளீனர் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு எதுவுமே பண்ணக்கூடாது. சரிங்களா, இப்போ வந்து சுவிட்ச் பாக்ஸில் போட்டிங்க, ஐ மீன் ஒரு சாக்கெட் பாக்ஸில் போட்டிங்க, பவர் ஆன் பண்ணுறீங்க, பவர் ஆன் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து எதையுமே கழட்டக்கூடாது. சரிங்களா, ஏன்னா வந்து அந்த ப்ராடக்ட்டுக்கு 1 இயருக்கு வந்து வாரண்டி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பேபி நானே ரிப்பேர் பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் வீடியோ பார்க்குற மாதிரி வேறு ஏதாச்சும் ஒரு வீடியோவை பார்த்துட்டு கழட்டினீங்க அப்படின்னா வாரண்டி கிளைம் ஆகாதுங்க. ஈஸியாக சர்வீஸ் சென்டரில் சொல்லிடுவாங்க, இது வந்து ஆல்ரெடி ஒரு சம்மோன் வந்து இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஸோ வாரண்டி வந்து நான் கிளைம் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா, ஸோ ஏதாச்சும் ஒரு இஷ்யூ ஏற்பட்டுச்சுன்னா சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு செலவு ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத கேட்டுட்டு, ஏன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ காஸ்ட்டில் தான் பண்ணிட்டு தர ட்ரை பண்ணுவாங்க. சரிங்களா, எந்த பிராண்டுமே, ஏன்னா அவங்களோட தப்பு இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து சும்மா அந்த சர்வீஸ் சார்ஜ் ஒரு 150 ஒரு 500 ரூபாய்க்குள்ளே முடிச்சுக்குவாங்க. சரிங்களா, சர்வீஸ் சார்ஜ் அதுக்குள்ளே தான் வரும். அப்படி மேபி ரொம்ப கேட்குறாங்க, ஒரு 1000 ரூபாய் தாண்டிச்சுன்னா புது மிஷின் வாங்கிக்கோங்க. இல்லை ப்ரோ வாரண்டி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஸோ வந்து ஃப்ரீயாகவே கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து மேக்ஸிமம் ஃப்ரீ கிளைம் தான். சரிங்களா, எந்த ஒரு கம்பெனி வாரண்டி கிளைம்னாலும் நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா மோட்டருக்கு வந்து ஃபுல் வாரண்டி இருக்கும். சரிங்களா, மோட்டர் வந்து ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த பட்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவன் என்ன பண்ணுவான்னா இதில் தான் உங்களுக்கு காசு. சரிங்களா, சர்வீஸ் சென்டருக்கு இந்த பட்டனை மாற்றுறேன், இந்த டியூபை மாற்றுறேன், உள்ள ஒயர் மாற்றுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் காசு வாங்க ட்ரை பண்ணுவாங்க. இது எல்லா வேக்கம் கிளீனருக்கும் கண்டிப்பாக அவைலபிளாக இருக்குங்க. 1 இயராவது அந்த வாரண்டி வந்து அவைலபிளாக இருக்கும். சரிங்களா, இது பார்த்தீங்க அப்படின்னா ரேகா ஃபார்ப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்டு. இந்த ப்ராடக்ட்டுக்கு வாரண்டி கிளைம் ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஒரு ரேகா ஃபார்ப்ஸோட ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பார்க்கணும், வேக்கம் கிளீனர்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோட டீட்டெயில்டு ரிவ்யூ போட்டிருக்கேன். தென் இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இது ஒரு பெட்டராக இருக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய செக்மெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கம்மி விலையில் ஒரு நல்ல ஒரு வேக்கம் கிளீனர் எடுக்கணும் அப்படின்னா இந்த பிராண்ட் தான் எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் அமேசான் ஃபிளிப்கார்ட்ல இந்த ஒரு ப்ராடக்ட் தான் பெஸ்ட் செல்லர் ரேங்கிங் வாங்கியிருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கறத நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ப்ராடக்ட் பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம இண்டிபெண்டன்ட் சயின்டிஸ்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்கக்கூடிய பெல் ஐகானை பிரஸ் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே கைஸ், thank you for watching this video. Thank you. Peace out.